பேய் பாவ் கவ் அல்லது உபாட் பாத்தோ சாப் இபு டன் அனா என பரவலாக அறியப்படும் பாரம்பரிய இருமல் மருந்து கலக்கப்பட்ட ஐஸ்கிரீம் விற்பனையை அதன் தயாரிப்பு நிறுவனமான இன்சைட் ஸ்கோப் உடனடியாக நிறுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் அறிவுரையை ஏற்று அவ்வாறு செய்வதாக அறிக்கையொன்றில் அது கூறியது. தங்களின் புதிய வெளியீடான அந்த ஐஸ்கிரீம்களுக்கு இணையம் வாயிலாக ஆர்டர் செய்தவர்களுக்கு பணம் திருப்பி தரப்படும். அவர்கள் கவலை கொள்ள தேவையில்லை. அதோடு அச்சம்பவத்தினால் ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு மன்னிப்பும் கேட்டுக்கொள்வதாக இன்சைட் ஸ்கோப் தெரிவித்தது. பேய் பாவ் கவ் இருமல் மருந்து சுகாதார அமைச்சால் கட்டுப்படுத்த பொருட்களின் கீழ் வருவதால் அந்த ஐஸ்கிரீம் விற்பனைக்கு உடனடி தடை விதிப்பதாக அது முன்னதாக அறிக்கை வெளியிட்டிருந்தது. அது தொடர்பான விளம்பரங்களும் அனைத்து தளங்களிலிருந்தும் அகற்றப்பட வேண்டும். சட்டத்தை மீறினால் குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு அதிகபட்சமாக 20,000 ரிங்கிட் அபராதமும் 5 ஆண்டுகளுக்கும் மேற்போகாத சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம் என சுகாதார அமைச்சு எச்சரித்திருந்தது.